ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் காதுல வச்சுட்டு கேட்டுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கேன். இந்த செல்லு கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு எனக்கு. Okay. Hare Krishna. Warm welcome for today's பாகவதம் ரீடிங் செஷன். நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7வது கேண்டோ பார்க்க போகிறோம். இதை புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகஞ்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदा सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्री चैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवतः सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिति पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यं जमामि भक्तशक्तिकम्। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। இன்னைக்கு நம்ம வந்து நேத்து 2வது அத்தியாயம் இரண்யகசிப்பு த கிங் ஆஃப் டிமாண்ட்ஸ் அந்த அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, நான் இதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன்.
ஸோ ஃபாஸ்டா நேற்று 10 ஸ்லோகத்துல என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ நாரதர் வந்து பேசுறார். யுதிஷ்டிர மகாராஜரே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மியூட் பண்ணிக்கோங்க, எக்கோ அது. நாரதர் பேசுறாரு இல்லையா யுதிஷ்டர் கிட்ட, வராக அவதாரம் எடுத்துட்டு இரண்யாக்ஷனை கொன்னாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதனால வந்து இரண்ய கசிப்புக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அதனால புலம்பினார் இல்லையா. அவருக்கு கோவம், ரொம்ப கடும் கோவம் வருது. பற்கள் எல்லாம் வந்து கடிச்சிட்டு ஆகாயத்தை பாக்குறாரு இல்லையா. ஆகாயத்தை பார்க்கும்போது அவர் எப்படி பேசுறாரு, ஆகாயம் வந்து மேகமூட்டமா இருக்குது. அப்ப வந்து தன்னுடைய முகத்தை வந்து கோவத்தால புருவங்களை சுருக்கிட்டு கண்ணுல வந்து நெருப்பா இருக்கிற மாதிரி பார்வையை பார்த்துட்டு தன்னுடைய திரிசூலத்தை எடுத்துக்கிறார். அப்புறம் அவங்க கூட்டாளிகள் எல்லாம் கூட்டுட்டு பேசுறாரு இல்லையா. ரெண்டு விஷயத்த சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாரு, நான் வந்து மேலே இருக்கக்கூடிய விஷ்ணுவை கொல்றேன், நீங்க போய் இந்த பூமியில இருக்கக்கூடிய மனிதர்களை கொல்லுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாருன்ட்டு பார்த்தோம். அவங்க தைத்தியர்கள் இருக்கக்கூடிய சில இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ் எல்லாம் கூப்பிடுறாரு இல்லையா. கூப்பிட்டுட்டு நான் சொல்றத வந்து நல்ல கவனமா கேட்கணும், நம்ம இமீடியட்டா இந்த ரெண்டு விஷயத்த பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா. சோ இந்த எதிரிகள் வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள். இந்த தேவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, பகவான் கிருஷ்ணருடைய சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட போயிட்டு புடிச்சுக்கிட்டாங்க. அதனால அந்த பரமபுருஷ பகவான் விஷ்ணு வந்து தேவர்களோட சேர்ந்துக்கிட்டு என்னுடைய தம்பியை கொன்னுட்டாங்க, ஓகேவா அப்படின்னு சொல்றார். ஓகேவா. சோ இந்த எதிரிகள் தேவர்களை கொல்லணும்னு சொல்லிட்டு திட்டம் போடுறாரு அவர். ஓகேவா. இப்ப வந்து முழுமுதற் கடவுள் பாத்தீங்கன்னா முழுமுதற் கடவுளை பத்தி எப்படி அவதூறா பேசுறாருன்னு பாருங்க. இந்த விஷ்ணு இருக்காரு இல்லையா, தேவர்களோட சேர்ந்துக்கிட்டு அவர் நியாயமா எப்பவுமே தர்மம் பண்றவரு, அந்த இயல்பை வந்து கை விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. போயிட்டு அவர் மாயையால கவரப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது முடியுமா? இது தவறான வார்த்தை இல்லையா. ஐயா, மாயையை உருவாக்குனதே பகவான், அவர் போயிட்டு மாயையால கவரப்படுவாரா? அந்த அறியாமைனால அந்த அசுரர் இரண்யகசிபு இப்படி பேசுறார். நான் என்னோட திரிசூல எடுத்துட்டு அவருடைய தலையை கட் பண்ணிடுவேன். அப்ப அந்த ரத்தத்தை வந்து என்ன பண்ணுவேன், என்னுடைய தம்பிக்கு வந்து பூசுவேன், அப்பதான் நான் அதை உறிஞ்சுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா. சோ இதுதான் அசுர குணம். அசுரர்கள் வந்து என்ன, மாம்சம் சாப்பிடுவாங்க, ரத்தத்துக்கு வந்து அவங்க பிடிக்கும் இல்லைங்களா. அது பார்த்தோம். அதுக்கு அடுத்தது 9வது ஸ்லோகத்துல வந்து எப்படி ஒரு மரத்தை வந்து கட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ட்ரங்க் இருக்கு இல்லையா, ட்ரங்க்குக்கு என்ன சொல்லுவோம், தண்டு. அந்த மரத்தண்டு இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணிட்ட வேர்ல இருந்து என்ன ஆகும், அதனுடைய கிளைகள் உப கிளைகள்லாம் வந்து காஞ்சி போடும். அதனால அது கனி கொடுக்காது, மலர் கொடுக்காது, எதுவுமே கொடுக்காது. அது மாதிரி இந்த விஷ்ணுவை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. அப்போ விஷ்ணுவை கொன்னா வச்சுக்கோங்களேன், தேவர்கள்லாம் வந்து இங்க மனிதர்களை பிராமணரை கொன்னுட்டா இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, யக்னங்களை திருப்தி ஆகுறவங்க இல்லையா. சோ இவங்க வந்து அப்படியே வந்து நாசமாயிடுவாங்க, அழிஞ்சு போயிடுவாங்க. நம்ம ரெண்டு பேரையும் கொல்லணும், ஒண்ணு விஷ்ணு, அப்புறம் வந்து பிராமணர்கள், அப்புறம் பசுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றார். சோ நான் வந்து அதான் அதை சொல்றார், நான் வந்து மேல போயிட்டு விஷ்ணுவை கொல்றேன், நீங்க எல்லாம் போயிட்டு இங்க இருக்கக்கூடிய பிராமணர்களையும் இங்க பண்ணிட்டு இருக்க யாகங்களை வேத பாடசாலை எல்லாம் போயிட்டு நீங்க தகர்த்து அழிச்சிட்டு வாங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா. இன்னைக்கு வந்து 11வது ஸ்லோகம். யாராவது படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। विष्णुर्त्वचा क्रिया मूलो यज्ञो धर्मयं पुमान् देवेर्षि पितृभूतानां धर्मस्य च परायणम्. மொழிபெயர்ப்பு படிக்கட்டுமா? வேண்டாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. சரியா. ஓகே. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பிராமணத்துல இருக்க பிராமண கலாச்சாரத்துல இருக்காங்களே, நமக்கு தெரியும் வர்ணாசிரமத்துல 4 தர்மங்கள். இந்த பிராமணர்கள் வந்து பாத்தீங்கன்னா அறிவின புத்திசாலித்தனம் அதிகமா இருக்கு. அதனால அவங்க என்ன பண்றாங்க, வேதங்கள் எல்லாம் படிச்சுட்டு யாக யக்னங்கள் அந்த சடங்கெல்லாம் வந்து நல்லா செய்யறதுக்கு அவங்களுக்கு தெரியும். சோ அது எந்த ஒரு யாக யக்னங்கள் பண்ணாலும் அது யாரை திருப்தி பண்றதுக்கு, பகவான் விஷ்ணுவை திருப்தி பண்றதுக்கு. ஓகேங்களா. அந்த பகவான் விஷ்ணு கிட்டதான் எல்லா தேவதேவர்களும் வந்து தஞ்சம் எடுத்திருக்காங்க. ஓகேவா. தேவதேவர்கள், பரமபிதாக்கள், மகாபிதாக்கள், பொதுமக்கள் எல்லாமே அவங்க கிட்டதான் வந்து தஞ்சம் எடுத்திருக்காங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும்,
பிராமணர்களை வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து சத்திரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இருக்க மாட்டாங்க. சத்திரியர்கள் இருந்தாதான் அவங்கள வந்து ஊக்குவிப்பாங்க. நீங்க வாங்கப்பா, எங்களுக்கு பாதுகாப்பா இருங்க, நாங்க யக்னங்கள் பண்றோம், இந்தந்த பொருள் எல்லாம் வேணும், இந்த உதவி கேளுங்கன்னு சொல்லிட்டு பிராமணர்கள் சொல்றதுக்கு இல்ல. அதனால சத்திரியர்கள் வந்து உடன்பட மாட்டாங்க. சோ அதெல்லாம் அப்படியே அப்படியே தடைப்பட்டு நின்னுடும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ தன்னைத்தானே எல்லாமே வந்து இறந்து போயிடுவார்கள் இந்த தேவர்கள்லாம், நம்ம போயிட்டு தனியா அழிக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இதனோட பொருள் இதுல மையமா வந்து பாத்தீங்கன்னா இரண்யகசிப்பு என்ன சொல்றாரு, விஷ்ணுவை கொல்லணும், அதுதான் அவருடைய மெயின் கோல். ஓகே, இங்க பருப்பாட்டுல வந்து பிரபுபாதா சொல்றார், ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். யக்னம் இல்லைன்னா யக்னாத் பவதி பர்யக்னா. ஓகேவா? யார் ஒருத்தன் வந்து வேதங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு யக்னத்தை வந்து சரியா பண்ணிட்டு இருக்கானோ அப்ப அந்த ஊர்ல என்ன ஆகும், மழையெல்லாம் நல்லா வரும் இல்லையா? சோ அப்ப வந்து வேத சடங்குகள் நிறுத்தப்படும் போது என்ன ஆகுது, இந்த மனித சமுதாயத்துக்கு தொந்தரவு ஆகுது. ஓகேவா? அது வந்து நல்ல தெளிவான விஷயம். ஓகேவா? அதனால இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, கலௌ சூத்ர சம்பவாக. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய நவீன யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடர்ன் கலாச்சாரம் சொல்றேன் இல்லைங்களா, இங்க வந்து இந்த பிராமணிக்கல் கல்ச்சர் எல்லாம் போயிடுச்சு. சோ யார் இருக்காங்க, மேம்பாலப்பட்டவங்க யார் இருக்காங்க, சூத்திரர்கள் இருக்காங்க. ஓகேவா? பிராமண கல்ச்சர் எல்லாம் போயிடுச்சு, சூத்திரர் இருக்காங்க. அந்த சூத்திரர்களை வந்து பிராமணிக்கல் கல்ச்சர் கொடுக்கறது வந்து ரொம்ப கஷ்டம். எல்லாமே ஃபர்ஸ்ட் அந்த எல்லாரையும் பிராமணமா ஆக்கணும்னா வந்து கஷ்டம் இல்லையா? அதனால இங்க வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு. சரி, ஒரு பிறக்கும் போது ஒருத்தன் எப்படி இருக்கான், சூத்திரனா இருக்கானா, எல்லாருமே சூத்திரரா, எல்லாருமே பிராமணர்களா? நம்ம இது சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன்ல பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். பிறப்பால் அனைவரும் டேஷ். 4 வெரைட்டி இல்ல மாதாஜி. பிறப்பால் அனைவரும் டேஷ், ஒரே ஒரு ஆன்சர் தான் அது. நீங்க இல்ல இல்ல, சொல்றது வர்ணாசிரம சங்கம். பிறப்பால் அனைவரும் பிராமணர்கள்னு சொல்ல முடியாது, வேற இதுதான். சூத்திரர். சத்திரியர்கள், கரெக்ட் சூத்திரர்கள். ஆன்சர் வந்து சூத்திரர்கள். பிறப்பால வந்து நம்ம எந்த ஜாதி குலம் கோத்திரத்துல எல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் இல்லைங்க. ஓகேவா? பிறப்பால் அனைவரும் சூத்திரர். அவன் வந்து என்ன ஆறா, வேதங்களை படிக்கும் போது விப்ரன் ஆகுறான். அப்புறம் வந்து இந்த ட்வைஸ் பிராமணனா ஆகுறான், பிராமணன் நிலைக்கு வரான் வேதங்களை படிக்கும் போது. வேதங்களை படிச்சுட்டு பகவான் கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள்ன்றத அவருக்கு தான் சேவை செய்யணும், இதை தெரிஞ்சுக்கிட்டு சேவை செய்யற வந்து வைஷ்ணவா இந்த நிலைகள். சோ அப்படின்னா என்ன, இங்க பிறந்திருக்கவங்க யார் வேணாலும் வைஷ்ணவகா ஆகலாம். எங்க அப்பா பிராமணன், நான் பிராமணன்னா சொல்றதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. ஓகேங்களா? சோ அவனுடைய நடை உடை பாவனையில அந்த கொள்கைகளை அவன் பின்பற்றணும். பரமபுருஷ பகவான் தான் முழு முதற் கடவுள், அவருக்கு உரிய வேதங்களை வந்து நம்ம படிக்கணும். ஓகேங்களா? அவன் தான் வந்து வைஷ்ணவா. வைஷ்ணவான்றது பாத்தீங்கன்னா பிராமணனை விட சிறந்தவன். ஓகேவா? சோ ஆமா. சைத்தன்ய மகாபிரபு வந்து இங்க சொல்றார், இத சிம்பிளா நீங்க பண்ணுங்க, எல்லாருமே வந்து பிராமணன் நிலையை அடையலாம். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாம இவ கேவலம் கலோ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ கதிர் அந்நியத அப்படின்னு சொல்ற, அந்நியத்தான் அப்படின்னு சொல்றாரு. சோ நீ இத சும்மா சொல்லிட்டே இருப்பா, உனக்கு போதும், உனக்குள்ள எல்லா மாற்றங்கள் வரும்னு அப்படின்னு சொல்றாரு. இப்ப இருக்கக்கூடிய இந்த நவீன கலாச்சாரத்துல இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய அரசாங்கம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜனநாயக நாடா இருக்கு. ஓகேவா? ஜனநாயகன்றதுனால என்ன ஆகுது, யார் வேணாலும் அரசன் ஆகலாம் இல்லையா, யார் வேணும்னாலும் முதலமைச்சர் ஆகலாம், அப்படிதானே இருக்கு இப்போ. சூத்திரன் கூட பாத்தீங்கன்னா அரசாட்சியை எடுத்துட்டு கைப்பற்றி அவன் பண்ணிட்டு இருக்கான். சோ அவனுக்கு எவ்வளவு அளவுக்கு பக்குவம் இருக்கு அந்த இடத்துக்கு வர்றதுக்கு இல்லையா? மியூட் பண்ணிக்கோங்க, யாரோ சவுண்ட் வருது. எவ்வளவு அளவுக்கு வந்து அவனுக்கு பக்குவம் இருக்கு சொல்லுங்க பாக்கலாம், இல்லையா? அவனுக்கு மென்டலி அவ்வளவு அளவுக்கு பிராமணன்லாம் வேதங்கள்லாம் படிச்சிருக்கான். சோ ஒரு சூழ்நிலை என்ன பண்ணணும் அதெல்லாம் அவனுக்கு நல்லா தெரியும். சூத்திரனுக்கு தெரியுமா? அவன் வேதங்கள் பக்கமே போயிருக்க மாட்டான் இல்லையா? அப்ப அந்த நாடு எப்படி இருக்கும், செவ்வன் நல்லா இருக்குமா, சீர்கேடா இருக்குமா? சீர்கேடாதான் இருக்கும் இல்லையா? சரியான தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா நச்சு விளைவுகள், தாழ்வான நிலைகள் வந்து காமனா இருக்கு. ஓகேவா? சோ வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற கலியுக சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கோ அது இப்ப நடக்குது, நம்ம வேதங்கள் என்ன சொல்லிட்டோ அது இப்ப நடக்குது. தாசி பிரயேஷு ராஜசு,
இந்த கவர்மெண்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரால வந்து சுரண்டப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டு இருக்குதுன்னா இந்த சூத்திரர்களால. ஓகேவா? சோ பிராமணன் அந்த காலத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிராமணர்கள் வந்து அறிவுறுத்துவாங்க. அரசர்கள் கூட பாத்தீங்கன்னா பிராமணர் என்ன சொல்றாரோ அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு சுச்சுவேஷன் இப்படி இருக்குன்னு அந்த சுச்சுவேஷனுக்கு போயிட்டு அவங்க கையில சொல்யூஷன் கேட்பாங்க இல்லையா? ஈவன் நம்ம எந்த ஒரு நிகழ்ச்சியுமா இருந்தா கூட ஃபர்ஸ்ட் அவங்கள வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்க கையில சஜஷன் கேட்டுதான் அவங்க பண்ணுவாங்க. பட் இப்ப அப்படி யாருமே இல்ல இல்லையா? பிராமணன் இருந்தா தானே போயிட்டு அவங்க கையில டிஸ்கஸ் பண்றதுக்கு. அஹ் அந்த நிலைமையில இருக்கு. சோ இப்ப இரண்யகசிப்பு என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் எதுக்கு வந்து எதை எதை டிஸ்டர்ப் பண்ண என்டையர் கல்ச்சர் டிஸ்டர்ப் ஆகுமோ, எல்லா சமுதாயம் சீர்கெடுமோ அதை யோசிக்கிறார். சோ அதுக்கு கை எங்க வைக்கிறாரு, பிராமணரை வந்து கொல்லணும்னு சொல்லிட்டு நினைக்கிறார். ஓகேவா? பிராமணர்கள் இல்லாம பண்ணணும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? கலாச்சாரத்தையும் அரசாங்கத்தையும் ஃபர்ஸ்ட் பிராமண கலாச்சாரம், இன்னொன்னு சத்திரிய அரசாங்கத்தை வந்து ரெண்டுத்தையும் வந்து டெஸ்ட்ராய் பண்ணணும், அழிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்றாரு. அதனால என்ன ஆகும், அதுக்கு அடுத்து இருக்கவங்களுக்கு எல்லாம் வந்து அவ்வளவுக்கு புத்தி இல்ல, மந்த புத்தி. அதனால அந்த எல்லா உலகத்துக்குள்ள வந்து குழப்பத்தை வந்து ஏற்படுத்தலாம். ஓகேவா? சோ அவங்களால வெற்றிகரமா வந்து செயல்பட முடியாது. அதனாலதான் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கலியுகத்துல, குழப்பம் நிறைந்த கலியுகத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபு நமக்கு மகா மந்திரம் கொடுத்துட்டு போனார். அதாவது ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. இது சொல்றதுனால நம்ம பிராமண கலாச்சாரத்தை எடுத்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு பிளான் பண்ணி வந்தார். அப்புறம் இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் பகவான் கிருஷ்ணரா இருந்தா கூட அவர் திருப்பி திருப்பி கதாதர் பண்டித்து கிட்ட வந்து இந்த நரசிம்ம இதுவை வந்து படிக்க சொல்லுவாராம். இந்த 7th கேண்டோ கேட்டுட்டே இருப்பாருங்க. பிரகலாத மகாராஜா அண்ட் துருவ மகாராஜா ஸ்டோரிய வந்து பாகவதம் அந்த 7th கேண்டோ படிக்க சொல்லி திருப்பி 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 கேட்பாருங்க. ஓகேங்களா? சோ நம்மளும் வந்து இதை ஃபாலோ பண்ண நம்ம உயர்நிலைக்கு போகலான்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அதுக்கு அடுத்தது அந்த ஸ்லோகம் இருக்கு பாருங்க. விப்ரான்னா என்ன அர்த்தம், ட்வைஸ் பான் யக்னாதி மூலம் தூ ஹரிரிதி ஆசிரம் மதம் ஹரிரேவ ஹி சர்வஸ்ய மூலம் சம்யான் மதோ நிற்ப. சோ ஹரி வந்து பாத்தீங்கன்னா யாரை குறிக்குது, பகவான் விஷ்ணு. ஹரி என்ற வார்த்தைக்கு என்ன பொருள், யாராவது சொல்றீங்களா? அது கிருஷ்ணரை தானே குறிக்கிறது மாதாஜி. அரே, இந்த வார்த்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாவத்தை எடுக்க வர்றது வந்து ஹரி. ஓகேங்களா? சோ கிருஷ்ணருடைய பெயர் தான் மாதாஜி, நீங்க சொல்றது கரெக்ட். பொருள் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய பாவத்தை எடுக்கிறது, அது தெரியும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவா ஹரே கிருஷ்ணா, ஓ கிங் த டிமாண்ட்ஸ் வந்து ஹரே ஹரி அப்படிம்பாங்க. அது இது மந்திரம் சொல்லும்போது ஏன்னா ஏதாவது குறைகள் இருந்தா அது பண்ணுவோம். சோ இந்த இவன் என்ன நினைச்சுக்கிறான், இந்த அசுரன் ஹரிதான் வந்து எல்லாத்துக்கும் முழு முதற் காரணம். இந்த பிராமண கலாச்சாரத்துக்கும் யக்னத்துக்கும் எல்லாத்துக்கும் வந்து வித்தா இருக்கிறவன் இவர் தான். சோ அதனால என்ன பண்ணணும் நினைக்கிறான், அவன் இதை அழிக்கணும்னு சொல்லிட்டு. அதே சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்றாரு, ஹரி கீர்த்தனை இல்ல சங்கீர்த்தன யக்னத்தை வந்து பிரபலப்படுத்துற பிரபலமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பிராமண கல்ச்சரும் இதெல்லாம் தானா வந்துடும். சத்திரியனுடைய அரசாங்கம் இது ரெண்டும் திரும்பி வந்துடும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இது ரெண்டும் திரும்பி வந்துச்சுன்னா மக்கள் வந்து சந்தோஷமா இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த 3 விஷயமும் அசுரன் பண்ண 3 விஷயம். பிராமண கலாச்சாரத்தை அழிக்கணும்னு நினைக்கிறாரு, இவர் ஸ்தாபனம் பண்றோம்னு நினைக்கிறாரு மகா மந்திரம் மூலமா. சத்திரியனை வந்து அரசாட்சி பண்ண முடியாது. அப்போ இங்க வந்து சத்திரிய அரசாட்சி வந்துடும். இங்க மக்கள் குழப்பத்துல இருக்காங்க, இங்க மக்கள் வந்து சந்தோஷமா இருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்லோகம் யாராவது படிங்க மாதாஜி. படிக்கிறேன். எத்தர எத்தர த்விஜா கவோ வேதா வர்ணாசிரம கிரியா ஜனபத் யாதா நந்தி பயதா விருச்சதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இந்த அசுரனை சீக்கிரமா போ, எங்கெல்லாம் வந்து பசுக்களையும் பிராமணர்களையும் வந்து பாதுகாப்பா வச்சிருக்காங்களோ, அப்புறம் எங்கெல்லாம் வந்து வர்ணாசிரம சங்கம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த எல்லா இடத்தையும் வச்சு தீய வச்சு கொளுத்திடு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் மரங்கள் இருக்கோ அந்த மரங்கள் எல்லாம் வெட்டி சாச்சிடுன்னு அப்படின்னு சொல்றான்.
ஓகேவா? சோ தீ வச்சு கொளுத்துனா எல்லாம் பஸ்மம் ஆயிடும். என்ன இருக்க போகுது? மரங்கள் வெட்டினா அதனுடைய செல்வ வளங்கள்லாம் போகுது நாட்டுல இல்லையா? சரி, மரங்கள் இருந்தாதானே அந்த கட்டையை வச்சு யாக யக்னங்கள் பண்ணுவாங்க. ஆமா. எல்லாத்தையும் இல்லாம பண்ணிடுன்னு போயிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இங்க பிரபுபாதா வந்து தன்னுடைய பர்பட்ல என்ன சொல்றார், ரொம்ப அழகா சொல்றார் மாதாஜி. இதுல இருந்து என்ன தெரியுது? சரியான மனித நாகரிகம் எப்படி இருந்துச்சு? பிராமண கலாச்சாரம், வேதங்கள் படிச்சுட்டு இருக்காங்க, சத்திரிய தர்மம் இருந்துச்சு, நல்ல ஆட்சி இருந்துச்சு, செல்வ வளங்கள் இயற்கையாவே வந்து செழுமையா இருந்துச்சு, பச்சை பசேல்னு இருந்துச்சுன்றது இது இந்த வார்த்தையில இருந்து நமக்கு தெரியுது. ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. ஆமா இல்லைங்களா? சோ இப்ப வந்து என்ன பண்றான் இவன், போய் இதெல்லாம் கலைச்சிடுன்னு அப்படின்னு சொல்றான். சோ சாஸ்திருக்கு புறம்பா வந்து இத வந்து செய்ய சொல்றான். ஓகேவா? சோ இங்க கவஹான்ற ஒரு வார்த்தைக்கு என்ன பொருள் பாத்தீங்கன்னா பசுன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, பசு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 7 தாய்மார்கள் இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும் இல்லைங்களா? 7 தாய்மார்ல ஒருத்தங்க வந்து பசு. யாராவது சொல்றீங்களா 7 தாய்மார்கள் யாருன்னு சொல்லிட்டு? குழந்தை சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க மாதாஜி. யசோதா அவங்களாம் வருவாங்களா மாதாஜி? இல்ல மாதாஜி. நம்ம உங்களுக்கு 7 அம்மா இருக்காங்க, எனக்கு 7 அம்மா இருக்காங்க, எல்லாருக்கும் 7 அம்மா இருக்காங்க. நம்மள பீண்டெடுத்த அம்மா, நமக்கு பிரசவம் பாத்திர செவிலி, ஓகே, பிராமணருடைய பத்தினி, அரசனுடைய பத்தினி, பூமி தாய், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பசு, அப்புறம் வந்து நர்ஸ் இருப்பாங்க இல்லையா அவங்க. ஓகேவா? இங்க 7 பேர் வந்து நமக்கு வந்து தாயா இருக்கிறாங்க ஒவ்வொருத்தருக்கும். ஓகே, சோ பசு வந்து இம்பார்ட்டன்ட். ஏன் வந்து தாய் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அம்மா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பெத்த கொஞ்ச நாளுக்கு தான் வந்து பால் கொடுப்பாங்க, அப்புறம் வந்து முடியாது. ஆனா பசு வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே பால் கொடுத்துட்டே இருக்கும். அது பாத்தீங்கன்னா எல்லா வயசானவங்க வந்து சின்ன குழந்தைல இருந்து பெரியவங்க வரையும் அந்த பாலை வந்து கன்சியூம் பண்ணலாம் இல்லைங்களா? அதுல வந்து ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஏன் அதுதான் வந்து பசுவை வந்து பாதுகாக்கணும்னு சொல்றாரு இல்லையா? அதனாலதான் கடவுளுக்கு கோவிந்தான்னு ஒரு பெயர். கோ கவ்யா இல்லைங்க வந்து கவ்யான்ற வார்த்தையை யூஸ் பண்றாங்க. பசுக்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். ஓகேங்களா? மாதாஜி மட்டும் இன்னும் சொல்லுங்களா மாதாஜி? பசு, அம்மா, நர்ஸ், அப்புறம் பூமி தாய், இன்னும் யாருங்க மாதாஜி? அரசனுடைய மனைவி, பிராமணனுடைய மனைவி, அப்புறம் குருவோட மனைவி. ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ சோ இதெல்லாம் வந்து ஒரு அரசாங்கம் போது இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இங்க மற்றொரு விஷயத்தை என்ன சொல்றாரு, ஒண்ணு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பசு. இங்க வந்து பாத்தீங்கன்னா மரங்கள் சொல்றாங்க. ஈவன் பிரபுபாதா சொல்றாரு பாருங்க, மரத்தை வந்து யாருமே வெட்டக்கூடாதாம். ஓகே, இப்போ பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மரம் இருக்கிற இடம் காடே இல்லாம போயிடுச்சு இந்த கலியுகத்துல இல்லையா? நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரி, காலேஜ், அது அபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வேணுன்றதுக்கோசம் என்ன பண்ணோம், நிறைய காட்டை வந்து கட் பண்ணி, மரத்தை எல்லாம் கட் பண்ணி நவநாகரிகமா வந்து அங்கெல்லாம் கட்டிடம் வந்து கட்டிட்டு இருக்கோம். குறிப்பா அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டுல வந்து ஒவ்வொரு மரங்கள் வந்து ரொம்ப விசேஷமா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, யக்னார்த்த கர்மனோ ஞாத்ர லோகோயம் கர்ம பந்தனக. ஓகேவா? பகவான் விஷ்ணுக்கு வந்து நம்ம யக்னம் பண்றணும், அந்த கட்டை யூஸ் பண்ணணும்னா தான் அப்பதான் மரத்தை வெட்டணுமா. ஓகேங்களா? இல்லைன்னா மரத்தை வெட்டக்கூடாது. இப்போ வந்து என்ன பண்றாங்க எல்லாரும், இந்த பேப்பர், இப்ப பேப்பர் இல்லாம எந்த வேலையுமே இல்லை. ஒரு நாளைக்கு எவ்வளவு அளவுக்கு நியூஸ் பேப்பர் வருது இல்லையா? அந்த நியூஸ் பேப்பர் படிக்கிறதுக்கு கூட ஆள் இல்ல, அவ்வளோ விதமான நியூஸ் பேப்பர் வருது இல்லையா? இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், இப்ப வந்து சாப்பிடுற பிளேட்டு கூட என்ன ஆச்சு, பேப்பர் பிளேட் ஆயிடுச்சு. கர்ச்சீஃப், டவல், துணி எல்லாம் என்னவாச்சு, பேப்பரா மாறிடுச்சு. மரம் வந்து காலி ஆயிடுச்சு. ஆமா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. இல்லைங்களா? ஆமா. அதனால பிரபுபாதா சொல்றாரு, நீ மரத்தை கட் பண்ணணும்னா கடவுளுடைய யக்னத்துக்கு யூஸ் பண்ணு. ரெண்டாவது, அந்த பேப்பர் தயாரிக்கிற அந்த பேப்பரை வந்து பாத்தீங்கன்னா இஸ்கான் நியூஸ் வெளியிடுறதுக்கு மாதிரி யூஸ் பண்ணு. மித்த இல்லாம கண்டதையும் வந்து நீ பிரிண்ட் இட்டு வெளியிடுறதுக்கு யூஸ் பண்ணாதன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ இதுல இருந்து இந்த உறவை நமக்கு தெரிஞ்சுக்கணும். கடவுளுக்கு நமக்கு என்னென்ன உறவு இருக்கு. ஓகேவா? யக்ன யக்னத்தை நிகழ்த்துவதாகும், யக்னத்தை செய்யறதுக்காக. ஓகே, யக்னார்த்தா கர்மன
நேத்ர லோகோ எம் கர்மண பந்தனக. ஓகேவா? ஸோ வேதங்கள் சொல்லி இருக்கிறபடி நம்ம வந்து யக்ஞம் செய்ய வேணும். ஆனா இப்ப வந்து செய்ய முடியாது, தகுந்த மனிதர்கள் இல்ல இல்லையா? அதனால நம்ம சங்கீர்த்தன யக்ஞம் பண்ணணும். ஸோ இங்க 2வது ஸ்லோகம் இன்னைக்கு படிச்சதுல 2வது பாயிண்ட், 12வது ஸ்லோகத்துல 2 விஷயம் சொல்றாரு, பசு அப்புறம் மரம். 13வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. क्रोधे प्रतृ निर्देशम् आदाय सरसात्कृतः तदा प्रजानां कडनं विदतु कडन प्रियाः. हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா माताजी. மாதாஜி. தேங்க்யூ. ஸோ இவங்க என்ன பண்றாங்க, அசுரர்களுக்கு இயல்பா என்ன, ஏதாவது அழிக்கணும், போட்டு உடைக்கணும், அதுலதான் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா? இப்போ இரண்ய கசிப்புவே சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இருக்கிற கூட்டம் எல்லாம் என்ன பண்றாங்க, அவருக்கு ரொம்ப மரியாதை பணிவா வணக்கத்தை சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி போறாங்க. சரி இப்போ என்னெல்லாம் பண்ணணும், ஏன்னா அவங்களுக்குள்ள என்ன இருக்குது, பொறாமை இருக்கு இல்லையா? பொறாமை இருக்கிறதுனால அழிக்கணும்ன்ற இன்ட்ரெஸ்ட்ல போறாங்க. ஓகேவா? இந்த அசுரர்கள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம மனசுல கூட என்ன இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது. பொறாமை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அசுர குணத்துல கேட்டகரி, அசுர கேட்டகரியில வந்துடுறோம். ஓகேவா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களுக்குள்ள ரொம்ப பொறாமை. சோ அதனால அவன் என்ன தயாரிச்சு வச்சிருக்கான், அணுசக்தி தயாரி வச்சிருக்கான் இல்லையா? எங்க பார்த்தாலும் ஆட்டம் பாம்ஸ் இல்லையா, போர் இல்லையா? இதனால ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாம் ஹிஸ்டரியில படிச்சிருப்போம் இல்லையா, ஹிரோஷிமா நாகசாகில போட்டாங்க, அங்க இன்னும் கூட ஒரு புல்லு விளையல இல்லையா? இந்த பேரழிவை யாரால பண்ண முடியும், இந்த ஒரு மனுஷனாலதான். அவனுக்கு எவ்வளவு அளவுக்கு அசுர குணம் இருந்தா இந்த சக்தியை எடுத்துட்டு வந்து கண்டுபிடிக்கிறான் இல்லைங்களா? அணு ஆயுதங்கள், அணுசக்தி. சோ இதுல வந்து நம்ம வந்து அழிவு தரக்கூடியது இந்த கலாச்சாரம் எல்லாம் வந்து வேதங்கள் இல்லாததுனால இப்படி மாறி இருக்கு. அதனால பகவத்கீதையில வந்து அவர் 16வது அத்தியாயத்தை ஃபுல்லா சொல்லியிருக்கார், அசுர குணம் என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஜகத்தோ ஹிதாஹி ஹிதாக. ஓகேவா? நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. படிங்க மாதாஜி. ध्यान क्षेत्रम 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 आश्रमकरण केत केत कर्मातो गोसांश्च तताहु पत्तनीचः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தலைவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, போயிட்டு நகரங்கள், கிராமங்கள், அப்புறம் விலை நிலைச்சல்கள், அப்புறம் வந்து மாட்டு தொழுவங்கள், எல்லா இடத்துலயும் போயிட்டு என்ன பண்றாங்க, தீ வச்சிடுறாங்க. ஓகேங்களா? விவசாய நிலங்கள், காட்டுகளுக்கு எல்லாத்துக்கும் தீய வச்சிடறாங்க. அப்புறம் வந்து ரிஷி முனிகள்லாம் வந்து, ஹரே கிருஷ்ணா, ரிஷி முனிகள்லாம் வந்து ஆஹ் இருக்கக்கூடிய ஆசிரமங்கள், அப்புறம் வந்து மைன்ஸ், சுரங்கங்கள் இருக்கும் இல்லைங்களா, விலை மதிக்க தங்கம் சுரங்கம், அது எல்லாத்துலயும் வந்து எல்லாத்தையும் அழிச்சிடுறாங்க. ஓகே, ஸோ விவசாயியின் வீடுகளை, மலைப்புற கிராமங்கள்ல இருக்கக்கூடியவங்களை, பசுக்கள் எல்லாத்தையும் அழிச்சிடுறாங்க, அவங்களோட காவலாளிகளும் அழிச்சிடுறாங்க. ஓகே, மாடு மேய்ப்பவர்கள் எல்லாத்தையும் வந்து அவங்க தீய வச்சு எரிச்சிடுறாங்க. இப்ப என்ன ஆகுது, அரசாங்க தலைநகரங்கள் கூட எல்லாம் வந்து தீய வச்சு எரிச்சிடுறாங்க. சோ இப்ப என்ன இருக்கு, என்னதான் மிஞ்சம் இல்லையா? உத்தாயனம் என்ற வார்த்தை வந்து பிரபுபாதா இங்க இம்பார்ட்டன்ட் சொல்றாரு. அதாவது என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, அது வந்து இடத்துக்கு சொல்றாங்க. எங்க வந்து மரங்கள் வந்து நல்லா விளைஞ்சி அங்க கனிகள் பழங்கள் கொடுக்குதோ அந்த இடத்துக்கு பேர் வந்து உத்தியாயனன்னு சொல்றாங்க. நம்ம கார்டன் சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி உத்தியாயனன்னு சொல்றாங்க, உத்தியானம். ஓகேவா? சோ பிரபு இந்த ஸ்லோகம் படிங்க பிரபு. हरे कृष्णा माताजी. पत्रम पुष्पम बलम तोयम रोमे भक्तया प्रसक्ति तम अहम भक्ति गुहकृदम अस्नामि प्रियतात्मनः. हरे ஹரே कृष्णा. கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு, பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா, நீ வந்து ஒரு பூவோ கனியோ பழமோ நீரோ ஏதோ ஒண்ணு அன்பா பிரியமா எனக்கு கொடுன்னு அப்படின்னு சொல்றாரு. அதுல வந்து பரமபுருஷன் வந்து திருப்தி அடைகிறாரு இல்லைங்களா? சோ அத இந்த இதை விட்டுட்டு இதெல்லாம் அழிச்சுட்டு அவன் எங்க இருந்து கொடுக்க முடியும்? நம்மளோட ஒரே கடமை என்ன, அவர் வந்து திருப்திப்படுத்தணும் இல்லையா? சம்சித் ஹரிதோஷனம், நம்மளோட ஒரே கடமை வந்து அவரை திருப்திப்படுத்தணும். ஓகே, சோ நம்ம வந்து அதை விட்டுட்டு எல்லா தொழிலும் செஞ்சுட்டு இருக்கோம்
இல்லையா? ஸோ நம்ம முக்கியமான நோக்கம் பரமபுருஷ பகவானை வந்து திருப்தி செய்யணுன்றதை இங்க வந்து பிரபுபாதா சொல்றார் மறுபடியும். ஓகேவா? ஸோ இறைவனுடைய திருப்திக்கோசம் தான் நம்ம வாழ்க்கை வாழணும், நம்மளுடைய புலன் திருப்திக்கு அல்ல அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ அரசாங்கமும் சரி, இது எல்லாமே இந்த முழு சமுதாயமும் எதுக்கோசம் வேலை செய்யணும்? பரமபுருஷ பகவானுக்கு வந்து திருப்திப்படுத்தணும், இல்லையா? ஏன் வந்து யுதிஷ்ட மகாராஜா ராஜசூய யக்னம் பண்ணாரு? பகவானை வந்து திருப்திப்படுத்துறதுக்கோசம் தான் அவர் பண்ணார். அவருக்கு தனக்கு சொத்து இல்லை, என் கையில இல்லாததுன்றதே ஒண்ணுமே இல்லை. இருந்தாலும் யக்னம் என்ன பண்ணாரு? பகவான் விஷ்ணுவை வந்து திருப்திப்படுத்தணும், அவர் தான் வந்து எல்லாருக்கும் சிறந்தவன்றத வெளிக்காட்டுறதுக்கும் அவர் பண்ணார். ஓகேங்களா? ஸோ இந்த யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா, துரதிருஷ்டவசமா இந்த யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் செய்ய முடியல. அது என்ன சொல்றது? நதே விதுகு சர்வதா கதிம் ஹி விஷ்ணும். ஓகே, இந்த மனிதர்களுக்கு வந்து தெரியல நம்மளுடைய குறிக்கோள் என்னன்னு தெரிஞ்சுட்டு, இல்லையா? நம்ம சின்ன வயசுல இருந்து என்ன பண்றோம்? ஸ்கூல்ல நல்லா படி, காலேஜுக்கு போ, காலேஜுக்கு போனா வேலைக்கு போ, நல்லா சம்பாதி, இதுதான் கோலா சொல்லிட்டு இருக்காங்க. யாரும் வந்து பரமபுருஷ பகவானுடைய திருவடியை போயிட்டு சார்ந்து இருக்கணும், அவர் திருப்திக்கோசம் வேலை செய்யணுன்றத ஆஹ் யாரும் நம்ம சொல்லி கொடுக்கல, இல்லையா? இப்ப நம்மளே எல்லாரும் சொல்லுவாங்க மாதாஜி, ஏன் இப்ப சொல்லுவாங்க. இப்ப இப்ப எல்லாம் நமக்கு முடிஞ்சிருச்சுன்னா ம் இப்ப முடிஞ்சிருச்சுன்னா சொல்லுவாங்க, ஆன்மீகத்துல ஈடுபடுங்க, நல்ல ப்ரேயர் பண்ணுங்க ஆ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஓகே. இப்போ வந்து நம்ம படிச்சதுனால நமக்கு கொஞ்சம் ஞாபகம் தெரியுது, இந்த இஸ்கான் பகவத்கீதா கனெக்ட் ஆனதுனால, இல்லையா? ஸோ ஆமா. நம்ம வந்து இதுல வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கணும். நம்ம இன்ட்ரெஸ்டா இல்லை, இதுல தான் இருக்கணும். அதுதான் இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. 15ஆம் ஸ்லோகம் படிங்க. பிரபு நீங்க படிக்கிறீங்களா? எல்லாரும் டேர்ன்ஸ் எடுத்து படிங்க மாதாஜி. நான் பிரபு படிக்கணுமா? இல்ல, அவர் கேசி ஹரே கிருஷ்ணா. அவர் ஹரே படிச்சு கிருஷ்ணா. ஒரு பதம் 15. கேசித் கணித்தரர் பிபிலு சேது பிரபாகார கோபுரான் ஆஜியாம்ஸ் சிச்சிதுர் யுஷிஜான் கேசித் பரசு பானையா பிரதஞ்சி சகனானி ஏரே பிரஜானம் ஜுவாலிதோர் முகையா. ஹரே கிருஷ்ணா மாதா. ஸோ இங்க பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்றாங்க? இப்போ போன ஸ்லோகத்துல எல்லாத்தையும் எரிச்சிட்டோம்னு பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்டே இருக்கக்கூடிய ஆயுதங்கள்லாம் எடுத்துட்டு பாலங்கள் இருக்கும் இல்லைங்களா, பிரிட்ஜு, அதெல்லாம் உடைக்கிறாங்க. தடுப்பு சுவர்கள், பாதுகாப்பு சுவர்கள் அரண்மனைக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஒடிச்சு சுக்கு நூறு ஆக்குறாங்க. அப்புறம் வந்து கேட்ஸ் எல்லாம் வந்து உடைச்சிடறாங்க இல்லைங்களா, நுழைவு கேட், என்ட்ரன்ஸ் கேட் எல்லாம், அதெல்லாம் வந்து கோடாரிகளால எடுத்துட்டு மறுபடியும் அந்த மரங்கள் எல்லாம் வந்து கட் கட் பண்ணிடுறாங்க. ஏன் எந்த மாதிரி மரங்கள் சொல்றாங்க இங்க பாருங்க, பிரபுபாதா அதை முக்கியமா சொல்றாரு. மாமரம், அப்புறம் பலாமரம், அப்புறம் இன்னொரு மரம் சொன்னாரே, வாழை மரமா இல்ல, பிளான்டைன் கோகனட் பிளான்டைனா கோகனட் கோகனட் தேங்காய் மரம், இதெல்லாம் வந்து அழிச்சிடுறாங்க. ஸோ இங்க பிரபுபாதா சொல்றாரு, இந்த மக்களுக்கெல்லாம் தான் தீ வச்சாங்க, இந்த விஷயங்களே வந்து வெட்டிட்டாங்க. அப்போ பொதுவா ஒரு நாட்டுல வந்து மரம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். போன போன ஸ்லோகத்துல, அதுக்கு முன்ன ஸ்லோகத்துல யாகத்துக்கும் இஸ்கானுடைய நியூஸை வந்து பப்ளிஷ் பண்றதுக்கு தான் நம்ம பேப்பர் தயாரிக்கணும், மரத்தை கட் பண்ணணும், இந்த ரெண்டு காரணத்துக்கோசம். ஓகேவா? நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா மா, பலா, தேங்காய், இதெல்லாம் வந்து தென்னை மரங்கள்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வேற வேற விதமான பழங்கள் வரும், அந்த மரத்தை வெட்டக்கூடாது. இது வந்து ஒரு சாஸ்திரத்துல உத்தரவா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எந்த ஒரு மரம் நல்ல பழங்களை தருதோ அதை வந்து யாரும் கட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. 16 நீங்க படிங்க மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி. ஏவா விப்ரா குருதே லோகே दैत्येन्द्रानुसरैर्मुहुः दिवां देवा परित्यज्य புவிசேருரலஷிதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ என்ன பண்றாங்க? இப்போ வந்து இயற்கை சீற்றமா வந்து ஏதோ ஒரு பேரழிவு ஆச்சுன்னா ஏதோ ஒண்ணுன்னு நினைச்சுக்கலாம். இப்போ இந்த அசுரர்கள் என்ன பண்றாங்க? தானா போய் வாலண்டரியா நல்லா இருக்கிறது எல்லாத்தையும் என்ன பண்ணாங்க? போய் நாசம் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால என்ன ஆகுது? மரங்கள் இல்ல, யக்னங்கள் பண்ண முடியாது. பிராமணர்கள் இல்ல, யக்னங்கள் பண்ண முடியாது. வேதங்களை ஓதற்கு யாரும் இல்ல, வேதங்களை பண்ண முடியாது. யாகங்களை பண்ண முடியாது. ஸோ இதுக்கு தேவையான மூலக்கூறு எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க, இல்லையா? ஸோ இப்ப என்ன ஆவாங்க? தேவர்கள்லாம் வந்து ரொம்ப கலக்கமோட இருப்பாங்க, குழப்பத்தோட ஏக்கத்தோட. ஏன்னா அவங்களுக்கு தேவையான யக்னம் போய் சேரல. ஓகேவா? ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு வெளியே வருவாங்க. ஓகேவா? ஸோ அசுரர்களால் தாக்கப்பட்ட இந்த பூமியை பார்க்கறதுக்கு வருவாங்க.
ஓகேவா? என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க, ஏன் இவங்க யக்னங்கள் பண்ணல, அதை அவங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இதை சொல்றார். பகவத்கீதையில பிரபுபாதா வந்து மேற்கோள் காமிக்கிறாரு. ஒருத்தன் வந்து யக்னம் பண்றான்னு வச்சுக்கோங்களேன், அவனுடைய செல்வ வளத்தை வந்து குறிக்குது. ஒருத்தன் நல்லா யக்னம் பண்றான் பிரம்மாண்டமான, அவன் நல்லா செல்வாக்கா இருக்கிறான். அதனால என்ன ஆகுது, தேவர்கள் வந்து ரொம்ப திருப்தி ஆறாங்க. மனுஷனும் திருப்தி ஆயினா அந்த யக்னத்தை பண்றான். ஏன்னா அவனுக்கு தேவர்கள் கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வருது. ஓகேங்களா? அந்த நோக்கத்தோட செய்யறான். ஓகேவா? சோ இங்க வந்து யக்னங்களை வந்து நிறுத்திட்டாங்க. ஓகே. சோ யக்னத்தின் பலன் வராது. சோ யாரும் செல்வ வளத்தோட இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. சோ இங்க யோசிப்பாங்க தேவர்கள், ஏன்டா இவங்க பண்ணலன்னு சொல்லிட்டு. 17வது வாசிங்க மாதாஜி. சுபஸ்ரீ மாதாஜி, ருக்மணி மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹிரண்யகசிபு பராதுக சம்பரேதஸ்ய துஷ்கித கிருத்தவா கடோதகாத் தீசினி பிராத்ரி புத்ரான் அசந்த வயத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன பண்றாரு, தன்னுடைய தம்பி இரண்யாட்சனுடைய ஈம கடமை எல்லாம் செஞ்சுட்டு அவர் ரொம்ப கவலையா தான் இருக்காரு, கோவமா தான் இருக்காரு. ஸோ தம்பி எல்லாரையும் சமாதானப்படுத்தணுன்றதுக்கோசம் கூப்பிடுறாரு. அதாவது மருமகன்களை எல்லாத்தையும் கூப்பிடுறாரு. ஓகேவா? நெக்ஸ்ட் மாதாஜி யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சகுனி சம்பிரம் திருஷ்டிஷ் பூத சந்தானம் விருகம் கலனாபம் மகானாபாம் ஹரிஷ்மாஸ்ரம் அதோத்கச்சம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னொன்னு இருக்கு பாருங்க மாதாஜி. தன்மாத்திரம் ருஷபானும் திதிம் ச ஞானினம் கிர லாக்ஷ்ணய தேச காலஜ்ஞ இதம் த ஜனேஸ்வரஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா அவங்களுடைய தெரிஞ்சவங்களை எல்லாம் கூப்பிடுறாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிச்சோம் இல்லைங்களா நீங்க, அது எல்லாத்துலயும் பெயர்கள் தான் இருக்கு. ரொம்ப கோவமா இருக்காரு இரண்யகசிப்பு. பட் இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய சிறந்த அரசியல்வாதி இல்லையா? ஸோ இடம் பொருள் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி பேசுறார். அரசியல்வாதிக்கு தெரியும் இல்லையா எப்படி பேசணும்னு சொல்லிட்டு. இப்ப ரொம்ப இனிமையான குரல்களை வந்து அவங்களுடைய மருமகன்ல எல்லாம் கூப்பிடுறாங்க. சகுனி, சம்பர, திருஷ்டி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல அப்படியே இருக்கு பாருங்க. பூத சந்தாபன விருகா காலநாபா மகாநாபா ஹரிஷ்மஸ்ரு உத்கச்சா இவங்களை எல்லாம் கூப்பிடுறாங்க. அப்புறம் அவங்க அம்மா அங்க இருக்காங்க. அப்புறம் அவங்க வீட்டு மருமக, அவங்க தம்பி பொண்டாட்டி இருப்பாங்கல்ல, அவங்க பேர் வந்து ரிஷபானு. அவங்க அம்மா இருக்காங்க, இவரோட அம்மா திதி, எல்லாரும் இருக்காங்க. எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ஒரு ஆறுதலா பேசுறாரு. பொலிட்டிஷியன் இல்லையா? சோ எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணணும்ல. இது யாராவது வாசிங்க, வாசிக்காதவங்க. மாதாஜி பிரபுஜி யாரா படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன். உரை 20. இரண்ய காஷிபூர் உவாச அம்பாம்பா அவர்வது புத்திராவீரம் அர்ஹத சோசிதும் ரிப்போர் அபிமுகே ஸ்லாக்கிய க்ஷீராணாம் வதாயித். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணன். சோ இங்க என்ன சொல்றாரு, இரண்யகசிப்பு, அம்மா, எனக்கு பிரியமான அம்மா, மைத்துனி, மருமகன்ல நீங்க யாரும் கவலைப்படக்கூடாது. ஏன்னா ஒரு யுத்த காலத்துல வந்து ஒரு மாவீரன் வந்து தன்னுடைய எதிரி முன்னாடி இறந்து போனா அது நமக்கு வெற்றி தான். ஓகேவா? அதை பார்த்து நீங்க புலம்பக்கூடாது, கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இது இந்த இறப்பு வந்து மகிமையானதுதான். எதிரி முன்னாடி இறந்து போனாரு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. சுபஸ்ரீ மாதாஜி படிங்க. படிங்க. பூதானம் இக சம்வாசக பிரபயம் இவ சுப்ருதே தைவேனை தத்ர நிதானம் உன்னிதானாம் ஸ்வகர்மபிஹி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ வந்து
இரண்யகசிபு எவ்வளவு ஒரு தத்துவத்தை பேசுற நினைச்சே பார்க்க முடியாது. ஒரு அசுரன் வந்து இவ்வளவு அளவுக்கு பேச முடியுமான்றதை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அம்மா இங்க பாருங்கம்மா, ஒரு உணவகம் இருக்கு. அந்த உணவகத்துல வந்து பாருங்கன்னா எல்லாரும் வருவாங்க, தண்ணி கொடுப்பாங்க, தண்ணி குடிப்பாங்க, சாப்பிடுவாங்க. வந்த வேலையை முடிச்சிட்டு பிறகு அவங்க எல்லாம் திரும்பி போயிடுவாங்க அவங்க இடத்துக்கு. அது மாதிரி ஒரு குடும்பத்துல வந்து நிறைய பேர் பிறக்குறாங்க, வாழ்றாங்கன்னா அது ஒரு காரணத்துக்கோசம் தான். அந்த காரணம் அடைந்த பிறகு அவங்க எல்லாம் போயிடுவாங்க. அது மாதிரிதான் தம்பி இறந்து போயிட்டான், நீ வந்து அதுக்கோசம் வந்து கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இது ஒரு பெரிய ஆத்ம ஞானம் இல்லைங்களா? அந்த போதனையை இவர் வந்து பேசுறார். ஓகேவா? சோ ஒரு காரணத்துக்கோசம் நம்ம எல்லாம் சேர்ந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். ஓகே. பிரகிருத்தே கிரியமானானி புனை கர்மாணி சர்வசக அகங்கார விமூட ஆத்மா கர்த்தாகம் இது மன்யதே. சோ இங்க என்ன பகவத்கீதையில இருந்து மேற்கோள் காட்டியிருக்காரு பிரபுபாதா. சோ இந்த ஆத்மா இருக்கு இல்லையா, இந்த 3 குணங்களுக்குள்ள கீழே வேலை தாக்கப்படுகிறது. அவன் என்ன நினைச்சிருக்கான், நான் தான் எல்லா செயல்களுக்கும் செஞ்சுட்டு இருக்கேன், நானே கர்த்தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். தவறா நினைச்சிட்டு இருக்கான் இல்லையா? பட் எல்லா உயிரினங்கள் வந்து பாத்தீங்கன்னா யாரு சட்டத்துக்குள்ள இருக்காங்க, இயற்கையின் ஜட சட்டத்துக்கு கீழே தான் எல்லாம் இருக்கிறாங்க. ஓகேவா? நம்ம எல்லாரும் வந்து சுதந்திரமானவர்கள் அல்ல, நம்ம வந்து கட்டுப்பாட்டுலதான் இருப்போம் அப்படின்றத சொல்றார். ஓகேவா? சோ இந்த ஜட உலகத்துல இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு இணையான இன்பத்தை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அதை அனுபவிக்கிறதுக்கு தான் இந்த இடத்துல வந்திருக்காரு. இந்த ஜீவராசிகள் நல்லா வாழணும், சந்தோஷமா வாழ்ந்துட்டு என்கிட்ட திரும்பி வரணும்னு சொல்லிட்டு தான் கிருஷ்ணர் இந்த லோகத்தை எல்லாம் படைச்சாரு. அதுக்கு தேவையான ப்ராசஸ் தான் இந்த குடும்பம் கூட இல்லையா? இந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்திலே பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருப்போம். ஒரு விஷயத்துக்கு பாத்தீங்கன்னா நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி பல கலவைகள் சேர்ந்துதான் இந்த குடும்பம் இல்லையா? ஓகே. சோ எப்படி ஒரு செஞ்ச வந்து அந்த கைதி வந்து சிறைச்சாலையில கொஞ்ச நாள் இருப்பான். அவனுடைய தண்டனை காலம் முடிவடைஞ்ச பிறகு அவன் விடுதலை பண்ணி போறான் இல்லையா? அது மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய இந்த குடும்பத்துல இருக்க வந்து ஒருத்தன் போறான்னு அந்த காலம் முடிஞ்சிச்சு, அதனால போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அப்புறம் இன்னொரு உதாரணம் சொல்றாரு பாருங்க. குடும்பம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா உறுப்பினர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நதியின் அலைகளாக ஒன்றாக சுமக்கப்படும் வைக்கோல் இருக்கு இல்லையா? இப்ப நம்ம நதி போயிட்டே இருக்கு, அதுல கொஞ்சம் புல்ல ஏதோ வைக்கோல போடுங்களேன், நம்ம போடும்போது என்னவா இருக்கும், எல்லாம் ஒரே இடத்துல இருக்கும். ஒரு அலை வந்து என்ன ஆயிடும், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு இடத்துக்கு போயிடும். எங்க போட்டு எதை போட்டோம்னு தெரியாது, போட்டவங்களுக்கு தெரியாது இல்லையா? அது மாதிரிதான் காலத்தின் சூழ்நிலையின் மாதிரி நம்ம சிதறடிக்கப்படுகிறோம் அப்படின்னு சொல்றார். சோ இதனால நம்ம வருத்தப்பட தேவையில்லை. சோ இவ்வளவு அளவுக்கு ஒரு இரண்யகசிப்புக்கு வேத அறிவு இருக்கு இல்லையா? சோ அதனால இதெல்லாம் கேட்டுட்டு அவரு அறிவுரை சரியானதுன்னு நினைச்சுக்கிறாங்க. ஓகே. சோ நீ வந்து ரொம்ப புத்திசாலியா மிக உயர்ந்த அறிவை வந்து நீ எங்களுக்கு சொல்லி இருக்கப்பான்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. சோ ஆனா இந்த அசுரர்கள் சொல்லுங்க. அதக கும்பீர்த்ரிஜ துரேஷ்டதா வர்ணாசிரம விபாகஷா ரஷாக ஸ்வானுஷ் தஸ்ய தர்மஸ்ய சம்சித்திர் ஹரிதோஷனம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இங்க வந்து ஒரு பாகவதம்ல இருந்து ஸ்லோகம் வந்து கோட் பண்ணிருக்காரு பிரபுபாதா. இந்த தேவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய திருப்திக்கு தான் வந்து வேலை செய்வாங்க. அதுதான் வந்து புத்திசாலித்தனம் இல்லைங்களா? பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 பிரிவுகள் இருக்கு. அந்த ஜாதி மற்றும் வாழ்க்கை முறைகளுக்கு ஏற்ப நம்ம எந்த பிரிவுல இருந்தாலும் வந்து என்ன பண்ணணும்னு சொல்றது, தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் வந்து பரிபூர்ணமான பகவான் ஹரிய வந்து பிரியப்படுத்தும், இல்லைன்னா பிரியப்படுத்தாது. ஓகேவா? சோ நம்ம தேவராக மாற அல்லது தெய்வீகமாக மாற ஒருவர் என்ன தொழில் செய்யணும், பரம புருஷ பகவான திருப்திப்படுத்தும். ஹரிதோஷனம் சம்சித்தீர் ஹரிதோஷனம், அந்த லாஸ்ட் லைன் தான் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் படிங்க மாதாஜி, ரேவதி மாதாஜி. हरे कृष्ण माताजी. नित्य आत्मव्ययः
शुद्ध सर्वाग सर्व सिद्धित पर तत्ते सब आत्मीन लिंगम मायाय विसृजन गुणन. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவரு ஆத்ம ஞானம் பேசிட்டு இருக்காரு இல்லையா, அவரு பாருங்க அஜீவனை பத்தி இந்த நம்மளுடைய ஆத்மா சோலை பத்தி என்ன பேசுறாரு, அழகா பேசுறாரு. இந்த ஆத்மாக்கு வந்து மரணமே இல்லப்பா, அது எப்பவுமே நித்தியமானது. அது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து குறையாது, வற்றாததுன்னு சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அத வந்து என்ன சொல்றாரு, நீரால நினைக்க, நம்ம பகவத்கீதையில சொல்றோம் இல்லைங்களா, அந்த பாயிண்ட்ஸ் ஆல்மோஸ்ட் சொல்றாரு. ஓகே, நீரால நினைக்க முடியாது, அப்புறம் என்ன பண்ண முடியாது சொல்றீங்களா யாராவது? நெருப்பால காட்டால நெருப்பால அணைக்க முடியாது. நெருப்பால எரிக்கப்பட முடியாது, காட்டால உலர்த்த முடியாது, தண்ணியில வந்து நினைக்க முடியாது, எந்த ஒரு கூர்மையான ஆயுதங்களை வச்சு வெட்டவும் முடியாது. சோ அதுக்கு ஒரே ஒரு தன்மை என்ன இருக்குது, ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போகும். சோ அது என்ன, அதனுடைய பாவ விளைவுகளுக்கு ஏத்த மாதிரி கர்மாப்படி அடுத்த ஜென்மத்தை ஒரு உடம்பை எடுக்குது இல்லையா. சோ இதுதான்ப்பா அப்படின்னு சொல்றாரு. சோ அது நித்தியமானது, அதுக்கு இறப்பே இல்லை, அதனுடைய கர்மாப்படி தன்னுடைய அடுத்த உடம்பை எடுத்துக்குது. ஸ்தூல உடம்பும் சரி சூக்ஷ்ம உடம்பும் அது தரிக்குதுன்னு அப்படின்னு சொல்றாரு. சோ நம்ம இங்க வந்து புலம்புறதுக்கோ கஷ்டப்படவோ தேவையில்லை, ஆன்மா வந்து இந்த உடலை விட்டு போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா. சோ மறுபடியும் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இது மறுபடியும் இந்த பாயிண்ட் இங்க சொல்றாரு, எல்லாமே பிரகிருதி கீழே தான் இருக்கு. சோ நம்ம அதுக்கு நம்ம கர்மாக்கு ஏத்த மாதிரி நம்ம ஒரு உடம்பை ஏத்துக்கிறோம். அதனால அந்த உடம்பை ஏத்துக்கிறதுனால நம்ம சில விஷயத்துல வந்து இன்பமா இருக்கிறோம், சில விஷயத்துல வந்து கஷ்டப்படுறோம். காரணம் குண சங்க சத் அசத் யோனி ஜென்மஷோ. சோ இங்க என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு குடும்பத்துல ஒருத்தவங்க பிறந்திருக்கலாம், பட் அது எதனால் தாக்கப்படுது, இந்த 3 குணங்களால தாக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா. சோ அந்த உடம்பை ஏத்துக்கிறான். அதுதான் வந்து இங்க என்ன சொல்றாரு, ஈஸ்வர சர்வ பூதானாம் ஹிருதேஷு அர்ஜுன திஸ்ததி பிராமயன் சர்வ பூதானி யந்திர ரூதானி மாயையா. சோ இங்க வந்து என்ன சொல்றாரு, ஈஸ்வர சர்வ பூதானாம், எல்லா உயிரினங்கள்லும் வந்து பரமகிருஷ்ண பகவான் இருக்கிறாரு. அர்ஜுனா, எல்லாமே என்னுடைய ஆணைப்படிதான் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. எல்லாரோடவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிஷின் மாதிரி அதுல நான் இருக்கேன். இந்த மிஷின் எதனால ஆனதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இயந்திரம் இந்த பஞ்சபூதங்களால ஆனது, ஜடசக்தினால ஆனதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா. சோ இவன் வந்து அவன் கர்மாப்படி அந்த உடலை எடுத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. மாம் ஏவ ஹி பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தர்த்தானி தீ அப்படின்னு சொல்றாரு. இவன் ஒருத்தன் வந்து சரண்டர் அடைஞ்சாதான் வந்து அவனுக்கு வந்து விடுதலை கிடைக்கும், இல்லைன்னா கட்டுண்டே வாழ்ந்துட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. 23 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ருக்மணி மாதாஜி. வேற யாராவது படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी. यतं पासा प्रसलता तारो वो विकाल इव चक्षुषा प्राम्य नेन दृश्यते कालदेव पुष. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பொருள்ல வந்து நம்ம வந்து நீர் தேக்கத்துல பார்த்திருப்போம். அந்த நீர்ல வந்து அலைகள் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தண்ணி அப்படி இப்படி மூவ் ஆகும். அதே அந்த கரையில இருக்கக்கூடிய மரங்கள் வந்து பாத்தீங்கன்னா, அந்த தண்ணி அலைகள்ல பார்க்கும்போது தண்ணி மாத்திரம் நகர்ற மாதிரி தெரியாது, நமக்கு மரமே நகர்ற மாதிரி ஆகும். அது நீங்க எப்பயாவது நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. டிராவல் பண்ணும்போது அப்படி தெரியும் மாதாஜி, நம்ம எங்கேயா டிராவல் பண்ணக்குள்ள மூவ் ஆடுற மாதிரி தெரியும். ஓகே. சோ ஓகே. சரி மாதாஜி. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, இது எல்லாருமே ஃபீல் பண்ணிருப்போம். நம்ம மனசு எப்ப ரொம்ப கவலையா இருக்கோ, ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு என்ன தெரியும், நம்ம சுத்தி இருக்கிற பொருள் எல்லாம் சுத்துற மாதிரி தெரியும். ஆமாவா? எத்தனை பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. யாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது இல்லையா? நான் பண்ணிருக்கேன் மாதாஜி, அப்பா டெத் ஆனப்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த மாதிரி தெரிஞ்சு. ஓகே. சோ நமக்கு ஒரு துக்கம் கவலை வரும்போது நமக்கு சுத்தி இருக்கிற பொருட்கள்லாம் அப்படிதான் இருக்கும், பட் என்ன தெரியும், அது சுத்துற மாதிரி தெரியும். அது நிஜமா பொய்யா? ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிக்கோங்க. யார் நான் செய்யறது நீ எப்படி இது மேல தெரிஞ்சு சொல்றேன், நான் அப்ப இருக்கிறேன். கூட அடுத்த வாரத்துல ஓகே. சோ
பொருட்கள்லாம் சுத்துற மாதிரி இருக்கும். அது எதனாலன்னு பாத்தீங்கன்னா மாயையாலன்றதை தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ இங்கதான் சொல்றாரு. ஆக்சுவலி நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு உயிரினங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எங்கேயும் நகர்ந்து போயிட்டு இருக்கோம். பட் நமக்கு ஏன் இந்த சுத்தி இருக்கிற பொருள் சுத்துற மாதிரி இருக்குதுன்னா, அதுக்கு என்ன சொல்றாருன்னா ஸ்தானூர் அச்சலோயாம் அப்படின்னு சொல்றாரு. ஓகே. பட் ஆக்சுவலா இந்த உயிரி வாழினங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போகுது. இந்த உயிர் வாழினங்கள் அதுதான் வந்து இங்க மரணத்தை பிறகு இந்த ஆத்மா ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போகுது அப்படின்னு சொல்றாரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வைஷ்ணவர் வந்து தன்னுடைய பெங்காலி கவிதையில சொல்லியிருக்கார், ஜெகதானந்தா பண்டிதான்னு சொல்லிட்டு. மாதாஜி இதை படிக்கிறீங்களா? ராஜேஸ்வரி மாதாஜி. हरे कृष्णा। पिचाची पहिले येन मती चन्न हया மாயாகிரஸ்த ஜீவரே ஹையாசய பாவ ஊதாயா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பிரேம விவர்த்தன்ற படி என்ன இந்த கூற்று என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு உயிர் வாழினங்கள் வந்து பாத்தீங்கன்னா கட்டுண்டதா இருக்கு. ஓகேவா? சோ எப்படி வந்து ஒரு பேய் பிடிச்ச வந்து புத்தி தெளிவில்லாத புத்தியை வச்சுட்டு ஆடிட்டு இருக்கானோ, அவன் வந்து பாத்தீங்கன்னா நிலை இல்லாம இந்த மாயைக்குள்ள வந்து ஆடிட்டு இருக்கான். பட் இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானது இல்லையா? சோ இந்த நித்தியமான ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாயையால கவரப்பட்டு அது என்ன பண்ணிட்டு இருக்குது, ஒவ்வொரு காலத்துக்கு சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஒரு பொருளுக்கு ஏக்கப்பட்டுட்டு புலம்பிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்குது. பட் ஒருத்தன் வந்து வெற்றி அடையினான்னா அவன் என்ன பண்ணணும், இது எல்லாம் தாண்டி வந்து கிருஷ்ணர் பகவான் கிட்ட வந்து சரணடையணும். அவன் தெரிஞ்சுக்கணும், நான் வந்து தன்னோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்னோட நிலை என்ன, நான் வந்து கடவுள்கிட்ட இருந்தா வந்த ஒரு அங்கத்துணுக்கு அந்த புரிஞ்சுக்கணும். கடவுள் வந்து இந்த சிருஷ்டி எல்லாம் பண்ணாரு, இந்த பௌதிக உலகத்தை எல்லாம் சிருஷ்டி பண்ணது நான் அவர்கிட்ட போய் திரும்பி போறதுக்கோசம். அததான் சொல்றாங்க பாருங்க, பிரகிருதி கிரியமானானி குணை கர்மாணி சர்வசக. சோ இந்த ரெண்டத்தையும் நம்ம ஃபேவரபிளா கடவுளுடைய லீலைக்கோசம் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அப்படி பண்ணா நம்ம வந்து என்ன பண்ணணும், கடவுளை திருப்தி பண்றதுக்கோசம் நம்மளுடைய வாழ்க்கையை யூஸ் பண்ணணும். அப்படி பண்ணா பரமபுருஷ பகவான் கிட்ட நம்ம போலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அடுத்த கிளாஸ்க்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், நம்ம இங்க நிறுத்திக்கலாம். ஓகே. ஸோ நாளைக்கு 24வது ஸ்லோகத்துல இருந்து பார்க்கலாம் மாதாஜி. ஓகே. ஸோ வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாं पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नमाचार्य हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौर प्रेमानंदे। हरि हरि बोल। हरे कृष्णा टू एवरीवन। हरे कृष्णा माताजी, प्रभुजी। हरे कृष्णा। மணிங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. Thank you, Mataji. Hare Krishna, Mataji. हरे कृष्णा माताजी।